Hi children, good evening all of you. So we are learning the world of animals. Yes, in this lesson we have learnt about the various types of animals and we have learnt about domestic animals, wild animals, pet animals, and not all animals are same. Some animals are small, some animals are big. Some animals can fly, some others can crawl, and some other animals can swim. And also yesterday we have learnt about the honeycomb. Yes, what is the shape of honeycomb? Yes, hexagon. It is a six side. It has six sides, so it is a hexagon shaped honeycomb. Okay, and some animals like birds, and some animals they live in burrows. Okay, today let us see about different homes of animals. Okay, yes, so in the picture what you can see, children? Yeah, they are all in the forest. Okay, so the animals that lives in the forest are called wild animals. Okay, so wild animals live in different kinds of homes. Some wild animals do not make their own homes. They live in the shade of trees or in caves. So po oru kaattu pagudhi appingumbodhu adula vandu nariya rocks irukum, adula caves na illa rocks nadula holes or gap nariya irukum, adu kuhai nu solluvom illaya, andha mari. And some animals they can live under the trees. Mara nilalla sila vilangugal irukum, sila vilangugal vandu guhaikulla irukku. Okay, so appa or forest edutha ellame ore maadhiri veetla irukkaadhe. So wild animals living in a different kinds of home. Okay, because spider nu eduthamna spider poi guhaikulla illa marathukadile irukkaadhu. Spider can spin its web and live in that. Okay, so lion can live in a den, guhaikulla irukku. So likewise deer, likewise animals are living under the trees. Okay, rabbit, deer, in the madri irukkira animals vandu trees la irukku. Okay va, trees keelayo illa trees melayo irukku. Okay, so wild animals live in different kinds of homes. Some wild animals do not make their own home. Sila wild animal enna pannana தன்னோட வீட்டை தானே கட்டாது. ஸோ பிகாஸ் நம்ம பேர்ட்ஸில் பார்த்தோம் இல்லையா, பேர்ட்ஸ் கேன் பில்ட் இட்ஸ் ஓன் நெஸ்ட். அதுக்கு விரும்புகிற மாதிரி அதோட கூட்டம் அதே கட்டிக்கும். பட் அனிமல்ஸ், சம் வைல்ட் அனிமல்ஸ் டு நாட் மேக் தேர் ஓன் ஹோம், பட் தே லிவ் இன் த ஷேட்ஸ் ஆஃப் ட்ரீஸ் ஆர் இன் கேவ்ஸ். என்ன பண்ணுவாங்களாம், காட்டில் நிறைய மரங்களும் குகைகளும் இருந்துச்சுன்னா, கல் இடுக்குகள்லாம் இருந்துச்சுன்னா அந்த கல்லிடுக்குள்ளே போய் இருந்துக்கும். இல்லாட்டி மரம் ஏதாவது ஒரு அனிமல் குழி தோண்டி வச்சு அதுக்குள்ளே இருந்திருக்கும். சில அனிமல்ஸ் த ஸ்னேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓன் ஹோல் போடாது. ராபிட் ஏதாவது பொந்து போட்டு வச்சுருந்ததுன்னா அதுக்குள்ளே போய் இந்த ஸ்னேக் படுத்துக்குவோம். ஓகேவா, ஸோ டிஃப்ரெண்ட் அனிமல்ஸ் ஹாவ் டிஃப்ரெண்ட் ஹோம்ஸ். ஓகே சில்ட்ரன், எஸ் ஸோ இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐ டெல் யூ சம் ஹோம்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். ஓகே, ஸோ லயன் லிவ்ஸ் இன் டென், டென்னா குகைன்னு அர்த்தம். ஓகே, அண்ட் டாக், நம்ம வீட்டில் டாகுக்குன்னே தனியாக ஒரு இடம் விட்டுருப்போம் இல்லையா, டாக் லிவ்ஸ் இன் கெனல். ஓகே, மங்கீஸ் லிவ் ஆன் ட்ரீஸ். ஸ்பைடர் லிவ்ஸ் இன் வெப், அந்த வலை பின்னதுலேயே அதை தான் வெப்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் மாடு எங்கே கட்டுவோம், தொழுவதில் கட்டுவோம் இல்லையா. ஸோ cow lives in shed. Okay children, just recall this. Okay, yes, look at the picture. See the picture here children. What are the animals can you see? Yeah, horse, pig, goat, cow. Isn't it? Yes. What is cow eating here? Yeah, it is eating grass. Yes. Okay. இப்போ நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் மாடு கட்டியிருந்தோம்னா அதுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுப்போம், தோகை உரிச்சிட்டு வந்து தோகை போடுவோம், புல் போடுவோம்,
அப்புறம் வைக்கோல் போடுவோம் இல்லையா, தவிடுலாம் கரைச்சி தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி த கவுஸ் ஆர் ஈட்டிங் கிராசஸ், பிளான்ட் பேஸ்டு ஃபுட்ஸ். ஓகே ஓகே, வாட் அனிமல் டூ யூ சீ தேர்? எஸ் யூ ஆல்ரெடி டோல்டு, அனிமல்ஸ் டிஃபர் இன் தயர் ஃபுட்டு ஹேபிட்ஸ். நாட் ஆல் அனிமல்ஸ் ஈட் சேம் ஃபுட். லயன் ஈட்ஸ் டிஃப்ரெண்ட் ஃபுட், கவு ஈட்ஸ் டிஃப்ரெண்ட் ஃபுட், கோட் ஈட்ஸ் டிஃப்ரெண்ட் ஃபுட். ஓகே, ஸோ சம் அனிமல்ஸ் ஃபீட் ஆன் பிளான்ட்ஸ். சில அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா பிளான்ஸையும் பிளான்ட் பார்ட்ஸ் மட்டும்தான் சாப்பிடும். இந்த இலை தலை பூவு தண்டு இந்த மாதிரி எல்லா பிளான்ட் பார்ட்ஸை மட்டுமே சில விலங்குகள் சாப்பிடும். ஓகே, பிளான்ட் ஈட்டிங் அனிமல்ஸ் ஆர் கால்ட் ஹெர்பிவோர்ஸ். அகெயின் ஐ ரிப்பீட், பிளான்ட் ஈட்டிங் அனிமல்ஸ் ஆர் கால்ட் ஹெர்பிவோர்ஸ். அப்போ என்னென்ன அனிமல்ஸ் எல்லாம் வந்து பிளான்ட்ஸை மட்டுமே சாப்பிடுவோம்? வீட்டில் புல்லுக்கட்டு மட்டுமே சாப்பிட்ற அனிமல்ஸ் நம்ம வீட்டில் எதாவது கட்டியிருப்போம்? கோட், கவ், ஆக்ஸ். ஓகே, ஸோ லைக் வைஸ் சம் அனிமல்ஸ் தே ஈட் ஒன்லி த பிளான்ட் ஸ்பாட்ஸ். ஓகே, பிளான்ட் பார்ட்ஸை மட்டும் சாப்பிட்ற அனிமல்ஸ்க்கு பேர் என்னென்னா ஹெர்பிவோர்ஸ். அகெயின் ஐ ரிப்பீட், பிளான்ட் ஈட்டிங் அனிமல்ஸ் ஆர் கால்ட் ஹெர்பிவோர்ஸ். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஹெர்பிவோர்ஸில் என்னென்ன அனிமல்ஸ் வரும் அப்படிங்கிறது யூ ஜஸ்ட் ஃபைண்ட் அவுட் அண்ட் ரைட் எனி ஃபைவ் ஹெர்பிவோரஸ் அனிமல். ஓகே, ஹெர்பிவோர்ஸ்னால் என்ன அர்த்தம்? புல், பிளான்ட்ஸை மட்டும் சாப்பிட்ற அனிமல்ஸ். ஓகே, கிளியர் சில்ட்ரன்? எஸ், ரைட் எனி ஃபைவ் ஹெர்பிவோரஸ் animals and send it to me as a photo. Okay, thank you.